Hello guys, welcome back to CW Creations. நான் உங்கள் அர்ஜுன் ஃபார் ஸ்பாப்ஸின்ஸ். அண்ட் இன்றைக்கி நம்மக்கிட்ட ஒரு புது ப்ராடக்ட் இருக்குது. அது வந்து என்னென்னா காஸ்மிக் பைட்டோட ஒரு கேமிங் கீபோர்டு தான் அது. ஸோ அதை நம்ம அன்பாக்ஸ் பண்ணி பார்க்கலாம். பாக்ஸுக்குள்ளே அது இப்படி தான் பேக் ஆகிருக்குது. அண்டு மேலே ஒரு கவர் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் நம்மளோட கேமிங் கீபோர்டு. ஸோ இதோட விலை வந்து 900க்கு நான் வாங்கினேன். பார்க்கவே ரொம்ப ஸ்டைலிஷாக இருக்குது. ஒர்த்தாக இருக்கும்னு நம்புகிறேன். அண்ட் இந்த பாக்ஸ் கூட வேறு என்னெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னா ஒரு யூசர் மேனுவல், கீபோர்டில் உள்ள ஸ்பெஷல் ஷார்ட்கட்ஸ் அண்டு கீஸ் பற்றி கொடுத்துருக்காங்க. கீபோர்ட் லுக் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. ரொம்பவே ஸ்டைலிஷாக இருக்குது. அண்ட் இப்போ நான் இதை லேப்டாப் கூட ப்ளக்இன் பண்ண போகிறேன். ப்ளக்இன் பண்ண உடனே RGB பேக்லிட் லைட்ஸ் ஆன் ஆகிடுச்சு. பார்க்க ரொம்ப அமேசிங்காக இருக்குது. ஸோ இதை நம்ம இப்போ லைட் ஆஃப் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. வாவ், சூப்பராக இருக்குது. ரொம்பவே ப்ரைட்டாக இருக்குது. யூஸ்வலாக நான் இதுக்கு முன்னாடி பண்ண மவுஸை விட ரொம்பவே ப்ரைட்டாக இருக்குது. பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. அதுவும் நைட் டைமில் யூஸ் பண்ணுறதுக்கு அதை விட பயங்கரமாக இருக்குது. இந்த ப்ராடக்டோட லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மேலே கார்ட்லேயும் கொடுக்குறேன். பேக்லிட் ஆன் அண்ட் ஆஃப்க்கு தனியாக கீ கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் தான் எஃப்ரோவில் உள்ள ஷார்ட்கட் கீஸ். அண்ட் இந்த கீபோர்டு வச்சு நாங்கள் கொஞ்சம் கேம்ஸ் டெஸ்ட் பண்ணி பார்த்தோம். இங்கே லேப்டாப்பில் யூஸ் பண்ணுற கீஸோடு நீங்கள் எஃபெக்டிவாக இதில் யூஸ் பண்ணிக்கலாம். விளையாடுறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஸோ இது முன்னாடி சொன்ன மாதிரி இது ஒரு பேக்லைட் ஆன் அண்ட் ஆஃப். அண்ட் பிரைட்னஸ் லெவல் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு F1 ப்ரெஸ் பண்ணிட்டு பேஜ் அப் அண்ட் டவுன் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பிரைட்னஸ் லெவல் அட்ஜஸ்ட் ஆகும். 3 லெவல் ஆஃப் பிரைட்னஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் நம்பர் லாக்கு, கேப்ஸ் லாக், ஸ்க்ரோல் லாக் 3த்துக்கும் தனியாக LEDs கொடுத்துருக்காங்க. பெர்ஃபார்மன்ஸ்லேயும் சரி, லுக்லேயும் சரி, இந்த கீபோர்டு வந்து என்னை எந்த விதத்துலையும் டிசப்பாயிண்ட் பண்ணலை. ஸோ இது நான் கொடுத்த மணிக்கு ஒர்த்துன்னு தான் சொல்லணும். ஸோ அவ்வளோதாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் CW Creationsக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். திஸ் இஸ் அர்ஜுன் ஃபார் ஸ்பாப்ஸின்ஸ் சைனிங் ஆஃப்.